கண்ணூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நபருடன் அவரது வளர்ப்பு பிராணியும் வந்துள்ளது. சிகிச்சை பலனின்றி அந்த நபர் உயிரிழந்த நிலையில் அவரது உடல் பிணவரைக்குள் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. வேறு வழியாக அந்த நபரின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் இதனை அறியாத அந்த பாசம் மிகுந்த நாய் தனது உரிமையாளருக்காக பிணவரை முன் காத்து கிடக்கிறது. ஒவ்வொரு முறையும் பிணவரையை திறக்கும்போது தனது உரிமையாளர் வருவாரோ என்ற ஏக்கத்துடன் பிணவரை முன் சுற்றித் திரியும் நாயின் செயல் காண்போரை கண்கலங்க வைக்கிறது.